வெல்கம் டு மாலாஸ் கிச்சன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவில் பூரி கிழங்கு எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். நிறைய பேருக்கு பூரி செய்யும் போது பஃப்னு வராது. அதை எப்படி வர வைக்கிறதுன்னு நம்ம வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தேவையான என்னென்ன பொருள் நம்ம பார்க்கலாம். 1/4 கிலோ உருளைக்கிழங்கு நான் வேக வச்சு வச்சுருக்கேன். இஞ்சி கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் 2 வெங்காயம் பொடியாக கட் பண்ணியிருக்கோம். தேவையான அளவு கருவேப்பிலை, 4-5 பச்சை மிளகாய் நம்ம போட்டுக்கலாம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. இப்போ கடாய் சூடாயிடுச்சு. நம்ம தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கலாம். 1 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன் நான். இப்போ நான் 2 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். சீரகம் 1 ஸ்பூன், கருவேப்பிலை போட்டுக்கலாம், சேர்த்துக்கலாம். இப்போது இஞ்சி நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சி பச்சை மிளகாய் 2த்தையும் நம்ம அதை சேர்த்துக்கலாம். இப்போ பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடலாம். இது வதக்கும் போது நம்ம ஸ்டவ்வை ஸ்லோ பண்ணி வச்சுட்டு வதக்கலாம், இல்லைன்னா வெங்காயம் கலர் மாறும். இப்போ தேவையான அளவு நம்ம சால்ட்டு சேர்த்துக்கிறோம். இப்போ கட் பண்ணி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லியும் நம்ம அதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மஞ்சத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நம்ம ஆல்ரெடி உருளைக்கிழங்கு வேக வைக்கும் போது உப்பு போட்டுக்கிறோம். அதனால் உப்பு சேர்க்கும் போது நம்ம தேவையான அளவு சேர்த்துக்குவோம். இப்போ உருளைக்கிழங்கி நம்ம சேர்த்துட்டு நல்லா எல்லாமே மிக்ஸ் ஆகிற மாதிரி வதக்கி விடலாம். இப்போ எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிடுச்சு. கொஞ்சோண்டு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம், ஒரு 1/2 டம்ளர். இப்போ 1/2 டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் கழிச்சிட்டு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம் ஸ்டவ்வை. இப்போ பூரி கிழங்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ பூரிக்கு நம்ம எப்படி மாவு பிசையலாங்கிறது பார்க்கலாம். நான் மாவு 2 பவுல் அந்த அளவு மெஷர்மெண்ட்டு எடுத்திருக்கேன் மாவு. அதுக்கு தேவையான அளவு சால்ட்டு நம்ம சேர்த்துக்கிட்டு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவு பிசையலாம். மாவு பிசையும் போது ரொம்ப லூஸாக பிசையாமல் கொஞ்சம் நல்லா திக்காக பிசையணும். அப்போ தான் ஆயில் பிடிக்காது. திக்கானா நம்ம மாவு உருண்டை பிடிக்கும் போது நல்லா டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் நம்ம பூரி சுடும் போது பூரியில் நமக்கு எண்ணெய் பிடிக்காது. நம்ம பூரிக்கு மாவு பிசைஞ்சாச்சு. அந்த பிசைஞ்ச மாவை சின்ன சின்ன பவுல் சைஸில் நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பூரி சுடுறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இப்போ மாவு பூரிக்கு நம்ம திரட்ட போகிறோம். இப்படி திரட்டும் போது நல்லா மெலிசாக தகுடு மாதிரி திரட்டிக்கோங்க. அப்போ தான் பூரி பஃப்னு வரும். இப்போ பார்த்தீங்களா, நம்ம இந்த மாதிரி திரட்டிக்கணும் பூரிக்கு. அப்போ தான் பஃப்னு வரும். இப்போ நம்ம பாருங்கள், பார்த்தீங்களா பஃப்னு வருது. இதேமாரி லைட்டாக அமைக்கி விட்டிங்கன்னா நல்லாவே பஃப்னு வரும். எல்லா சைடும் நமக்கு வெந்துடும். இப்போ சுவையான பூரி ரெடி ஆகிடுச்சு. சுவையான பூரி ரெடி ஆகிடுச்சிங்க. இதேமாதிரி நீங்கள் பூரி சுட்டு கொடுத்தீங்கன்னா பசங்க நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு வேறு எதனாலும் ரெசிபி வேணாலும் கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.